பாத்தீங்கன்னா நம்ம வந்து இப்ப வேலூர் மாவட்டத்துல லாலாப்பேட்டை பஞ்சாயத்துல இருக்கிற ஒரு காஞ்சனகிரி மலை இது. இங்க வந்து ஒரு அற்புதம் பாத்தீங்கன்னா உலகத்திலேயே நீங்க வந்து எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு அதிசயத்தை பார்க்க போறீங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பாறையில மணி சவுண்டு கேட்கும். அந்த எப்படின்னு கேட்பீங்க நீங்க. அதை நான் இப்ப உங்களுக்கு வந்து காட்ட போறேன் பாருங்க. இது வந்து வேற ஒரு பாறை. இதுல அடிக்கிறேன், ஏதாவது சவுண்ட் வருதா பாருங்க. அப்படியே உங்களுக்கு மணி பாறையை காட்டுறேன், அதுல என்ன சவுண்ட் வருதுன்னு பாருங்க. பாருங்க, இதுதான் இந்த வந்து மணிப்பாறை. இப்ப இந்த பாறையில நான் உங்களுக்கு அடிக்கிறேன், அது என்னன்னு நீங்களே பாருங்க. கோவிந்தா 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 கோவிந்தா. கேட்டீங்களா? இதுதான் மணி பாறை. இந்த பாறையில வந்து அடிச்சீங்கன்னா மணி சவுண்டு கேக்குது. இது வந்து உலகத்துல நீங்க எந்த பாறையிலுமே கேட்டிருக்க முடியாது. இதுல பாருங்க, இந்த பாறையில திரும்பவும் அடிக்கிறேன். இப்படி ஒரு பாறை இருக்கிறது பொது ஜனங்களுக்கு பாதி பேருக்கு தெரியாது. இது தெரியும்படியா எல்லாரும் வந்து ஷேர் பண்ணுங்க.